இந்த கைத்திலேயே நான் தொங்க போகிறேன். நல்லா படித்த நீ அல்ல, இது உனக்கு தேவைதான். கதவு திறந்தாங்க. செத்த பயலே இரா வரணுள்ள ஏண்டா ஏன் இல்லைடா, நான் ஏல 3 எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்தது 2AB தான். எது 2ABயா? அப்ப நீ சாகத்தான் போற. நான் நீ வாழக்கூடாது, சாகத்தான் போறேன். அவன் 3C எடுக்க வேணாம் பாட வர்றான். உனக்கு 2AB எடுத்துட்டு சாவனாய். வாடா ஐயாவா, என்ன ரிசோர்ஸ்டா? என்ன ரிசல்ட்ஸடா? எஸ் தானப்பா வந்து. எஸ் தானே வந்தது. சரி, அடுத்த முறை எழுதலாம். ஐயா, இந்த சூப்பு கொடுத்தா ஐயா. அப்பயும் அந்த 4 பேர் சொன்னாங்க நான் ஏன் படிக்காத நாசமாக போப்புறேன். கேட்ட நீ வெட்டு அண்ணா. என்ன ஏன்னா யூனிவர்சிட்டி அடைச்சிருக்கேண்ணா. புது ஆடு, வாழ்த்துக்கள். வாங்கும் வாழ்த்துக்கள். அண்ணா, நீங்கள் ஃபர்ஸ்ட் இயரா செகண்ட் இயரா? செகண்ட் இயர். அண்ணா, யூனிவர்சிட்டியை பற்றி சொல்லுங்க அண்ணா. ஓகே, இப்போ நீ யூனிவர்சிட்டிக்கு போகிறாண்டு வை. அப்படி போனீங்கன்னா எங்கள் சைடில் அப்படி அழகான பொண்ணுங்க, அப்புறம் எங்கள் சைடில் அப்படியே பெரிய கிரவுண்டு, அப்புறம் நடுவில் எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் அப்படிலாம் இருக்குது. அப்புறம் சனி ஞாயிறு எல்லாம் லீவு. அந்த டைமெல்லாம் அந்த ஊரையெல்லாம் அப்படியே சுற்றி பார்க்கலாம், ஃபன் எடுக்கலாம். அப்படிலாம் போகும். அப்படியே ஒரே ஜாலியாக போகும் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? அதெல்லாம் போய் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரே படிப்பு, அசைன்மெண்ட்டு. என்னண்ணா யூனிவர்சிட்டி என்ற எல்லாருக்கும் சொன்னாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? எங்களுக்கும் அப்படி தான் சொன்னாங்க, நம்பிடாத. சரியா? சரி, வாழ்த்துக்கள். யோசிச்சு முடிவெடு. சந்திப்போம். தம்பி, இப்பயே நீ மேசன் வேலைக்கோ தச்சு வேலைக்கோ போனியண்டா உருப்படுவேன். சரியா? போட்டுவா. எங்கட சந்ததியில் அதை காப்பாற்றுவோம். அடே, இவன் கீர்த்தனை பாத்தியோடா, படிக்கவே இல்லை, இல்லை 3 எடுத்து விட்டான். அவன் ஏதாச்சும் பேப்பருக்குள்ள காசு போட்டு கொடுத்துருப்பாங்க. அட, ரஜி விழுந்து படிச்சான்டா, ஃபெயிலாக போட்டான். விழுந்து படிச்சோம் இல்லை, அதான் ஒரு அடியா விழுந்து போட்டான். அடே, நீங்கள் எல்லாம் பாஸ் பண்ணி போட்டு ஃபீல் பண்ணி கொண்டுக்கிறீங்கள்டா. உங்கள்கிட்ட அவனப்ப ஃபெயில் பண்ணி போட்டு அவ்வளோ சந்தோஷமா வாரானுண்டு. என்ன மச்சான், பேக்கோட கிளாஸுக்கு போட்டு வாரியாகுமா? அவ்வளவுத்துக்கு நல்ல வேலை. நான் கச்சாங்காரிட்ட புத்தகம் கோப்பியை கொடுத்துட்டு வார்.
அதுதான் நீ பார்த்தேன். எப்படிடா ஃபெயில் பண்ணி போட்டு இவ்வளோ சந்தோஷமா நீ இருக்கிற? அதுதான் மச்சான், எப்படி வந்தாலும் மட்டும் முடியுது. இப்போ உனக்கு 20 வயசு, 21 வயசில் யூனிவர்சிட்டிக்கு போய் 26, 27 வயசில் யூனிவர்சிட்டியை முடித்து வெளியில் வந்து வேலை கிடைக்காம போராட்டம் நடத்தி 30 வயசில் உனக்கு வேலை கிடைக்கிறதுக்குள்ளே நான் இப்போ ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வச்சுக்கோயேன். என்னுடைய பிஸ்னஸ் நான் வந்து டாப்பில் இருப்பேன். வரட்டுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. போங்க.